ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நர்மதாஸ் தமிழ் கிச்சன். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் கலெக்ஷனோட அன்பாக்சிங் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ கரண்ட்டில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நான் மினியேச்சர் சேனல் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக வாங்கின கலெக்ஷன் தான். ஸோ சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்கேஜிங்கில் தான் நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து பிரிச்சுட்டு என்ன மாதிரிலாம் இருக்குது, என்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபிள் ரேப்பெல்லாம் போட்டு ரொம்ப சேஃபாக தான் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பபிள் ரேப்பை பார்த்தோன்னே எனக்கு சின்ன பிள்ளையில் வந்து நான் விளையாண்ட ஞாபகம் வந்து வந்துருச்சு. ஸோ அதை வந்து கொஞ்சமாக உடச்சி விளையாட ஆரம்பிச்சிட்டேன். அதனோட சத்தம் கேட்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸையும் வந்து பார்த்துடலாம், என்னென்னலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிடலாம். ஸோ என்கிட்ட இல்லாத மினியேச்சர் கலெக்ஷன்ஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிடறேன். ஸோ இது எடுத்து வைக்கிறக்குள்ளேயே நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே வந்து போயிட்டுருக்கு. February லாஸ்ட் வரைக்கும் இந்த கிவ்அவே ஓப்பனில் இருக்குது. புதுசாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நான் வந்து பிரித்து காமிக்கட்டுமா? ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ரொம்பவே க்யூட்டான ஒரு ஆட்டாங்கல் தாங்க. ஸோ பார்க்கும்போது எனக்கு சின்ன பிள்ளையில் எங்கள் பாட்டி வீட்டில் இதை அரைச்ச ஞாபகம் வந்துருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ வந்து அரிசி அந்த மாதிரிலாம் போட்டு தோசை மாவு அரைக்கிறதுக்கெலாம் நம்ம மினியேச்சரில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனோட அழகே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து ஃபினிஷிங் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேலே வந்துட்டு அந்த குளவிக்கல் வந்துட்டு ஒரு பாட்டில் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்க போகிறது அம்மிக்கல் தாங்க. ஸோ அதுவுமே எவ்வளோ சின்னதாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ இது கிரக பிரதேசம் செட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் கூட வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மினியேச்சர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் கலெக்ட் பண்ணுறதுக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ ஃபினிஷிங் வந்து பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக வந்துட்டு அந்த அரைக்கிறது போய் அந்த இதில் வந்து ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே நிற்க வைக்கும் போது கரெக்டாக வந்து நிற்கிறதுக்காக ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஸோ நம்ம மசாலா ஐட்டம் இல்லை சட்னி எல்லாம் அரைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திரிக்கல் தான். ஸோ இதுவுமே ரொம்ப சின்னதாக க்யூட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதனோட ஹோல்ஸ் வந்துட்டு எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா குட்டியாக இருக்குது. இதில் உள்ளே நம்ம எது போட்டாலும் உள்ளே கண்டிப்பாக வந்து போகாது. ஸோ உள்ளே வந்து போட்டு அரைக்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். பட் இருந்தால் அரையுது வந்து பாருங்கள் எப்படி அரையுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே வந்துட்டு எனக்கு பாட்டி வீட்டில் பண்ண ஞாபகம் தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து 90s கிட்ஸ் எல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்துட்டு இருக்கிற கிட்ஸ்க்கு இது எதுவுமே வந்து தெரியாது. பட் இந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்லீஸ்ட் மினியேச்சர் கலெக்ஷன்னாவது நம்ம குழந்தைங்களுக்கு காமிக்கலாம். அவங்களும் வந்துட்டு தெரிஞ்சுக்குவாங்க என்னென்னலாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இஞ்சி பூண்டு தட்டுறது தான். ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு மினியேச்சர் கலெக்ஷன் தான். ஸோ மேலே வந்து நல்லா அகலமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இஞ்சி பூண்டு தட்டும் போது அது வெளியே வந்து தெரிச்சு போகாது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் நான் மினியேச்சரில் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து வாங்கினேன். இது செட்டாக வந்து நமக்கு கிடைக்கும் இந்த இது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இதுவுமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த உரல் தான். ஸோ இதுவும் மாவு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் வந்துட்டு இடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செம்ம க்யூட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே வந்துட்டு நமக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரியே வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து நல்லா குத்த வருது. ஸோ இதெல்லாமே 5 பீஸ் வந்து செட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து வாங்கினது. இது வந்து மருந்தெல்லாம் உரசுவாங்கள்ல, ஸோ அந்த கல் தான். இதுவுமே நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஏதாவது நம்ம கட்டிங் போர்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக வாங்கியிருக்கேன். இது மார்பிள் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான ஒரு இஞ்சி பூண்டு தட்டுறது தான். ஸோ ஏலக்காய் அந்த மாதிரியெல்லாம் தட்டிக்கலாம். ஸோ மார்பிள் ஃபினிஷிங்கில் வந்துட்டு சின்னதாக தான் இருக்கும். இதுவும் ஒரு மினியேச்சர் கலெக்ஷன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேம்பு இதில் என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்ப்போம். இது நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெருசாக தான் இருந்தது. இது மினியேச்சர்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது கூட. அடுத்தது இது வந்து 2 வந்து கிடைக்கும். ஸோ ஒரு இதில் கலர் வந்து பண்ணியிருக்காங்க, ஒரு இது பிளெயினாக வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் சின்னதாக தான் வந்து இருந்தது. அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி தான். ஸோ கிச்சன்னாலே நமக்கு அஞ்சரை பெட்டி தான் வந்து தேவை. அதுவும் மினியேச்சர் கிச்சனுக்கு குட்டி குட்டியான அஞ்சரை பெட்டி ரொம்பவே அழகாக இருக்குங்க.
ஸோ நம்ம கடுகு சீரகம் எது வேணால் போட்டு வச்சுக்கலாம். ஃபினிஷிங்குமே வந்து ரொம்ப நல்லா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 4 தான் வந்துட்டு இருக்குது பாக்ஸு. ஸோ நமக்கு உன்னி வேணும் அப்படின்னா இன்னொரு பாக்ஸ் கூட வந்து வாங்கிக்கலாம் ஃப்யூச்சரில். ஸோ அடுத்தது என்கிட்ட வடைச்சட்டி வந்துட்டு இல்லவே இல்லை. ஸோ நானும் நிறைய தேடிட்டே இருந்தேன். பட் இந்த டைம் வந்து வாங்கிட்டேன். இது வந்து அலுமினியத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு வடைச்சட்டி. நல்லா வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வந்துட்டு இருந்தது. ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். இது வந்து இரும்பு வடைச்சட்டி. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் வந்துட்டு இப்போ வந்து கிடச்சிட்ருக்கிற ஒரு கலெக்ஷன். இரும்பு வடைச்சட்டி நம்ம ஸ்வீட் பண்ணும்போது அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டியான விஸ்க்கு தான். நம்ம கேக்கு அதுக்கப்புறம் முட்டைலாம் பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய நடுவரல் சைஸில் வந்துட்டு இந்த இது இருந்தது. ஸோ ரொம்ப ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கேக் ரெசிபிஸ் எல்லாம் நம்ம மினியேச்சர் சேனலில் ஃப்யூச்சரில் வந்து போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது குட்டி ஃபில்டர். நம்ம டீ காஃபி அந்த மாதிரிலாம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் ஸ்ட்ரெயின் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். ரொம்பவே வந்து குட்டியாக வந்து இருந்தது இதுவுமே. அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸ் தான். நம்ம இட்லி தோசை அந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். உள்ளே இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. வெளியில் இருக்கிற ஃபினிஷிங்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து நான் 2 கலர் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டுமே வந்து சூப்பராக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியான அழகான ஒயர் கூடை தாங்க. ஸோ நம்ம 90s கிட்ஸ் எல்லாம் நம்மளோட லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்போம்ல. ஸோ அந்த ஞாபகம் வந்து ரீகால் ஆச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. என்னோடய ஆள்காட்டி விரல் சைஸில் இருந்தது, லென்த் அண்ட் பிரெத்து. ஸோ இதில் வந்து வேரியஸ் கலர்ஸ் வந்துட்டு நமக்கு கிடச்சிது. செட் ஆஃப் 3 வந்துட்டு நமக்கு இதில் கிடைக்கும். ஸோ நம்ம காய்கறி வாங்கும்போது இது யூஸ் பண்ணிக்கலாம் மினியேச்சரில். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மொரம். ஸோ இது வந்துட்டு நம்ம செட் ஆஃப் 2 வந்து வாங்கியிருக்கேன். ஸோ சிங்கிள் மொரம் வந்து வாங்கக்கூடாதும்பாங்க. ஸோ மினியேச்சர் கலெக்ஷன்லேயும் நமக்கு வந்து செட் ஆஃப் 2வே நான் வாங்கிட்டேன். அழகாக வந்து ஃபினிஷிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது மதுரை சைட்லலாம் இந்த மாதிரி மொரம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே மினியேச்சர் கலெக்ஷனுக்கு வந்து வாங்கியாச்சு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ட் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதுவுமே வந்து கலர் வந்துட்டு அவங்களே ரேண்டமாக தான் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப அழகாக வந்துட்டு இருக்குது. ஸோ ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எப்படி வந்து லைன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு பாருங்கள். டபுள் கலர் காம்பினேஷனில் அழகாக வந்து பின்னியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாம் கோல்டன் வந்துட்டு இருக்குது. அடுத்தது வுட்டுமே வந்து நல்லா சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரியான ஒரு கார்ட் தான். ஸோ இதுவும் மேட்ச் ஆகிடுச்சு அந்த ஒயர் கூட இதுவும். ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மினியேச்சர் கலெக்ஷன் இவ்வளோ தான். என்னோடய சேனலுக்காக தான் மெயினாக வந்து வாங்கியிருக்கேன். ஸோ உங்களோட குழந்தைங்களுக்கும் இந்த கலெக்ஷன்லாம் வந்து வாங்கி கொடுங்க. ஸோ கடையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணது ரொம்பவே ஹாப்பி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை ஆல்.